මම මේ පක්ෂයේ සංවිධායක ලේකම්වරයා හැටියට පසුගිය මධ්‍යම කාලක සභාවකදී අපි වවුනියාවේදී කාන්තා දිනය සමරමු කියන යෝජනාව ඉදිරිපත් කළා. என்னென்னா நான் கட்சியினுடைய இன்றைக்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கும் தலைமை மற்றும் கட்சியினுடைய செயலாளர் தலைவர் மற்றும் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது சென்ற மத்திய குழு கூட்டத்தில் பெண்கள் தினத்தை நடத்த வேண்டும் என்ற ஒரு நிலப்பாட்டை எடுக்கும்போது நான் இது சொன்னால் சந்தோஷம் அடைந்தேன். වෙලාවේදී මේ කාන්තාවන් කැඳවා ගැනීම අසීරු කරුණක් හැටියට යම් කාරණා මතුවුණා. මම නැවතත් යෝජනා කළා කාන්තාවන් 100 ගණනක් නෙමෙයි කාන්තාවන් 10 දෙනෙක් හිටියොත් අපිට ඇති කියන කාරණා. நான் உண்மையிலேயே இந்த தினத்தில் பெரிய கூட்டம் வைக்கிறதுக்கு இல்லை, ஒரு பெண்கள் உண்மையான ஒரு 10 பேர் இருந்தாலும் அது ஒரு பெரிய விஷயம் நான் சொல்லுவேன். දේව් සහෝදරයා එන්ජර් සහෝදරයයි අපේ අනෙක් සහෝදරවරු මැදිහත් වෙලා මේක සංවිධානය කිරීම ගැන මගේ පක්ෂයේ වෙනුවෙන් මම මගේ ආචාර්ය පක්ෂයේ ආචාර්ය පිළිගන්නවා සහෝදරවරු. நான் இந்த ஒழுங்கமைத்தது தொடர்பாக நான் என்னுடைய கட்சி ரீதியாக நான் අපි දැන් අද දිනේ ගැන කතා කරනකොට මාර්තු 8 වෙනි දිනය කාන්තා දිනය කියලා දැන් මට පෙර කතා කරපු ප්‍රධාන ලේකම් සහෝදරයා විස්තරයක් කළා. பெண்கள் தினம் இன்றைய தினம் என்பதை பற்றி பெரிய ஒரு விளக்கம் கொண்ட செயலாளர் சொல்லியிருக்கிறார். එතකොට කාන්තා දිනේ කියුවාම අපි බලන්න ඕනේ ළමයින් තරුණ විවාහක මැදිවිය වයසක මේ ඔක්කොම කාන්තා පක්ෂයේ හැටියට ගත්තාම මේ කාන්තා දිනේ වෙනුවෙන් හැම තිස්සේම உலகளாவிய ரீதியில் உள்ள அரசு சார்பற்ற நிறுவனங்கள் තරුණ විවාහ කාන්තාවන් ගැන විතරයි කතාවට ගන්න. இளம் மற்றும் மனம் முடித்த பெண்களை பற்றி தான் கதைக்கிறான். ළමා වැඩිහිටි කාන්තාවන් කෙරෙහි අවධානය අඩුයි යොමු. வயது போன பெண்கள் மற்றும் சிறு குழந்தைகள் பெண்களை பற்றி பெரிய அவதானம் இல்லை. ජාත්‍යන්තර වශයෙන් මුදල් උපයමින් ලංකාවේ කාන්තාව ගැන කතා කරමින් அதாவது உலகளாவிய ரீதியில் பணம் உழைக்கின்ற ஒரு இயந்திரமாக இலங்கை பெண்களை எடுத்துக்கொண்டால் ඒ කාන්තා සංවිධානවල නායක නායිකාවන් කරන්නේ මොනවා හෝ කාන්තා දිනේට කාන්තාවන් ගැනවන මොනවාරි චුට්ටක් පරිත්‍යාග කරනවා. பெண்கள் தினத்துக்கு பெண்களை கூட்டிகள் வந்து ஒரு கல்யாண நிகழ்வு மாதிரியான ஒரு செயல்பாடு தான் செய்யலாம். එහෙම පරිත්‍යාග කරලා ඔවුන් ජාත්‍යන්තර වශයෙන් ලොකු මුදල් ප්‍රමාණයක් ලබාගෙන ඔවුන් සැප විඳිනවා. அதில் அவங்க இதை பெருசாக இல்லைன்னு உலகாவிய ரீதியில் பெரும் முதலீடுகளை தங்களுக்குள்ள உள்வாங்கி அவங்க சந்தோஷமான ஒரு செயல்பாட்டை செய்யலாம். අද පවුල් සංස්ථාව ගත්තල குடும்பத்தினுடைய இதை எடுத்தோம்னா පවුල් සංස්ථාව ගත්තල කුස්සියේ අරගලයට ඉතිහාසයේ මුහුණ දුන්නේ කාන්තාව. ගෙදර ගෝඩි. குசுனி போராட்டத்துக்குள்ள சிக்கிக்கொண்டு இருக்கிற ஒரு பெரிய பாரிய பெண்கள் கூட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம். පුරුෂාධිපත්‍ය ගැන සංවිධානයෙන් කාන්තාවගේ උඩුගෙඩි නොමග යන පැත්තට ක්‍රියා කරනවා. சமூகத்தினுடைய உச்சகட்டமான ஒரு விஷயத்தில் பெண்களை ஒரு தலையை
எண்ணிக்கையான ஒரு பகுதியாக காட்டிக்கொள்றதை தவிர அது ஒரு பெரிய ஒரு சமத்துவமான காட்டிக்கொள்கிறோம். දැන් විවාහක පවුල් වල ආදරේ එහෙම නැත්නම් ලව් එක මීට දශක 20කට විතර වඩා අද වෙනස්. முதல் கல்யாணம் முடித்த குடும்பங்களுக்குள்ள இருந்த அந்யோன்யங்கள் இப்போ பயங்கர மாற்றம். අද කුස්සියට වොෂින් මැෂින් එක ගෑස් ලිෆ්ට් රයිස් කුකර් බෙන්ඩර් කෝපි හදන සියලුම තාක්ෂණික උපකරණ කුස්සියේ තියෙනවා. இப்போ முஸ்லீம்ல வந்து நிறைய இலகுவான லைட்டர் வந்துட்டு துணி வைக்கிற மிஷின் வந்துட்டு இப்படி கேஸ் வந்துட்டு அப்படி இலகுவர்கள் எல்லாம் வந்துட்டு. එතකොට මම දැක්ක දෙයක් තමයි සමහර ගෙවල් වල බබාට කිරි ටික අම්මා දෙනකොට ඒ අම්මා තමන්ගේ ස්වයං පුරුෂයට කතා කරලා අනේ මෙයා ඔය රෙදි ටික දානවද මැෂින් එකට දානවා. ඒකට ඒක කරනවා. ඊළඟට අනේ රයිස් එකට ආ ටිකක් දාන්න බැරි දෙයක් කරනවා. මට වෙන්නේ අද කාන්දා දිනේ 8 වෙනිදා කතා කරනකොට වඩා වැඩි හරි ඒක அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு இருக்கும்போது டக்குனு புதுசாக அந்த ரொம்ப மிஷினுக்கு போடுங்க, இந்த அரிசியை கொஞ்சம் குக்கருக்குள்ள போட்டு விடுங்கன்னு சொல்கிற பார்க்குறேன். இந்த 8ஆம் தேதி இந்த பெண்கள் தினத்தை பற்றி கதைக்கிறத விட ඔය මම කිව්ව කාරණාව ස්වාමි පුරුෂයා බිරිඳ කුමනෝරකියාව කරන බවට තත්ත්වය. ස්වාමි පුරුෂයා බිරිඳ රැකියාවක් කරන පවුලක තත්ත්වය තමයි මම මේ බැරි. ஆணும் பெண்ணும் வேலை செய்கிற ஒரு குடும்பமாக ඒ පවුල ඇතුලේ කාන්තා දිනය ගැන කතා කළාට තම ලේලියක් කාන්තාවක් පුතාගේ අම්මත් කාන්තාවක්. නමුත් ඒ දෙන්නට වදක නැහැ අපි දෙන්නම කාන්තාවක් කියලා. ලේලි නැන්දම්මා ගැටුම. உங்களுக்கு தெரியும் பெண்கள் தினத்தை பற்றி கலைக்கும்போது மாமியார் மருமகள் என்பது ஒரு பெரிய பிரச்சனை. அவங்களுக்கு விளங்குதல் தானும் ஒரு மகனாக இருந்தாலும் பெண்ணை பற்றி மகனாக இருந்தாலும் தானும் ஒரு பெண். அதை கல்யாணம் முடித்த இந்த மகனை கல்யாணம் முடித்த பெண்ணும் ஒரு பெண் என்பதை பற்றி யோசிக்கணும். නමුත් වතුකරේ කාන්තාව මේ රටේ ජාතික ආදායමට 20%කට වඩා ආදායම් වෙන කාන්තාව. நிறைய பெண்கள் ඒ වගේම කර්මාන්තශාලා මුචිලිකංශයේ රැකියාවට ඒගොල්ලෝ මේ රටේ ජාතික ආදායමට 50%ක අත දෙන කාන්තාව. உங்களுக்கு தெரியும் என்ற தனியார் துறை பெண்கள் 50% பெண்களை வருமானத்தை கொண்டு வர பெண்கள் இன்னைக்கு இடத்துல இருக்காங்க. මේ දෙකොට්ටාසය අතර ඉන්න කාන්තාවන්ගේ වතුකරේ කාන්තාවන්ට ගේ ප්‍රශ්න එක විදියක්. இந்த ரெண்டு சமூக கட்டாயத்தில் இருக்கிற வேலை செய்கிற பெண்களுக்குள்ள மலைய பெண்களுடைய பிரச்சனை வந்து தனி பரிணாம பிரச்சனை. ෆැක්ටරිය තුල කර්මාන්තවල නියම පුච්චිලකංශේ කාන්තාවන්ට තියෙන ප්‍රශ්න තවත් විදියක්. கம்பெனிகளுக்குள்ள இருக்கிற பெண்களுடைய பிரச்சனை வேற மாதிரி. රජයේ රැකියාවල නියැලෙන විදායක ශ්‍රේණි ඊට පල්ලෙහා කළමනාකරන ශ්‍රේණි හා රජයේ සේවයේ නියැලෙන විදායක ශ්‍රේණි කාන්තාවන් හා කළමනාකරන සේවයේ ඉන්න කාන්තාවන් හැරුණකොට அரசாங்கத்தில் வேலை செய்கிற பெண்கள் கணக்கியல் துறையில் வேலை செய்கிற பெண்கள் தவிர்த்து ඊට අමතරව සෞඛ්‍ය අධිකරණ ඉංජිනේරු වැනි ආයතනවල කාන්තාවන්ගේ ගැටලු තවත් විදිහකට வேறு இப்போ இன்றைக்கு சுகாதாரத்துறை எடுத்தாலும் இன்ஜினியர் பொறியியல் துறை எடுத்தாலும் அங்கால நீதிமன்றங்களில் வேலை செய்கிற பெண்கள் எடுத்தாலும் அது வேறு வேறு மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. අපිට ඒවා එක එක කාණ්ඩවලට ගණනය කරගෙන ඉන්න පුළුවන්. ஒரு பிரச்சனையும் ஒரு துறைக்கும் ஒவ்வொரு மாதிரி நாங்கள் பாகப்படுத்திக்கிறோம். ඒ ප්‍රශ්න එහෙම තියෙන අතරතුරේම හැබැයි මේ කාන්තාව තමයි ලෝකයේ පැවැත්ම සඳහා
බිහි කිරීමේ කරන ප්‍රධානම පුද්ගලයා. ஆனால் எப்படி ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு மாதிரி இருந்தாலும் எல்லாத்தையும் ஒன்று வைத்து பெண்கள் தான் இந்த உலகத்தில் முக்கியமான ஒரு பக்கத்தில் இருக்கிறாங்க. එතෙන්දී උක්තියවත් සමාජ තත්ත්වයවත් වැදගත් නැහැ. සමාජයේ ඉදිරිය බිහි කිරීමට උදව් වෙන සමාජිකාව කාන්තාව වුණා. அதனால் இதில் தொழில் என்ற பெண்களுக்கு அப்பால் பெண்கள் என்ற தனித்துவமான ஒரு கட்டாயத்தை நான் එක පැත්තකින් රාජ්‍යවල සංවිධාන පුරුෂාධිපත්‍යය ඉහළට තියෙනමයි කියමින් කාන්තාව උලා කරගෙන සංවිධාන වලින් හම්බ කරගෙන කරනවා. ஒரு பயத்தில் அரசு சார்பற்றவர்களோட பெண்கள் சமத்துவம் என்று சொல்லிக்கொண்டு பெரிய தொகையை தங்களுக்குள்ள நிதியை சாப்பிட்டு கொண்டு பெண்களை இன்னொரு அடக்குமுறைக்கு கொண்டு தரக்கூடிய அதே අනිත්